ஹாய் வீவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். ஷா ஃபைசான் கோட் ஃபார்ம் தமிழ்நாடு. இது ராஜஸ்தான் பிரீட் தோத்தாப்பரி. எங்கள்கிட்ட மெயில் ஃபீமேல் கிட்ஸ் இன்னும் சினையாடுகள் ஆர்டர் பேஸில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுடைய தொடர்பை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒன்லி வாட்ஸ்அப் இல்லைன்னா டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, இது எப்படி வெயிட் கணக்கில் தரீங்களா இல்லை பீஸ் கணக்கில் தரீங்களான்னு எங்களை ப்ரைஸ் கேட்டாங்க. இது ஆக்சுவலி இந்த கோட்ஸ் வந்து குவாலிட்டி எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ். உங்களுக்கு மேலும் சில விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மேலும் என்னுடைய சேனலை ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.